வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஏன் அடிக்கடி கொட்டாவி வருது, இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்மளுக்கு இந்த கொட்டாவி ஏன் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் எப்போ பற்றாக்குறை ஆகுதோ அப்போதைக்கு நம்ம மூளை ஒரு சிக்னல் கொடுக்கும். என்ன சிக்னல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆக்சிஜன் பத்தலை, ஸோ இன்னும் எனக்கு நிறைய ஆக்சிஜன் தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஒரு பெருமூச்சு விடுவோம். அப்போதைக்கு வாயை திறந்து வெளியிலேருந்து நிறையா காற்றை உள்ளே இழுக்கிறோம். இதனால ரத்தத்தில் இந்த ஆக்சிஜன் கலக்குது. ஸோ மூளைக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் கிடச்சிருச்சு. இதுதான் கான்செப்ட். இப்போ உங்களுக்கு அடிக்கடி கொட்டாவி வந்தால் அதுக்கு என்னென்னலாம் ரீசன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் ஸ்கூல்லையோ இல்லை காலேஜ்லேயோ இல்லை வீட்டிலையோ கூட இருக்கலாம், உங்கள் நண்பர்களாக இருக்கலாம். யாராவது ஒரு ஆள் அடிக்கடி இந்த மாதிரி கொட்டாவி விடக்கூடிய ஆளுகளை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல உங்களோட உங்கள் கல்லீரலில் ஏதாவது வீக்கமோ கல்லீரல் செயல்பாட்டு திறன் கம்மியாக இருந்தாலோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். கல்லீரல் என்பது உங்களோட ரத்தத்தை சுத்திகரித்து எல்லா பார்ட்ஸுக்கும் அனுப்பக்கூடிய ஒரு உறுப்பு. ஸோ இந்த கல்லீரல் எந்த பிரச்சனை வந்தாலும் இல்லை செயல்பாட்டு திறன் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த கொட்டாவி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. வேறு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் மூளையில் ஏதாவது அலர்ஜியோ இல்லை வீக்கமோ இல்லை ஏதாவது கட்டியோ இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம். நீங்கள் ஒரு பிரச்சனைக்காக மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதன் மூலியமாகவும் கொட்டாவி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து மாத்திரைகளில் போதைப் பொருள், அதாவது ட்ரக்ஸ் கலந்துருக்காங்க. அந்த ட்ரக்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மூளையை சோர்வடைய செஞ்சு அதை ரெஸ்ட் எடுக்க வச்சிரும். இதனால தான் நீங்கள் ஸ்லீப்பிங் பில்ஸ்லாம், அதாவது தூக்க மாத்திரை சாப்பிட்றப்ப உங்களுக்கு ஈஸியாக தூக்கம் வந்துடுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூளையை அது சோர்வடைய வச்சனால மூளை என்ன சொல்லும், உடம்பு நீங்கள் போய் தூங்க அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்டு கொடுத்துரும். இதனால தான் நீங்கள் மயக்க மாத்திரையோ இல்லை தூக்க மாத்திரையோ சாப்பிட்றப்போ உங்களுக்கு ஈஸியாக தூக்கம் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி மாத்திரைகள் எடுத்துக்கொள்வதன் மூலமும் மூளைகள் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு உங்களுக்கு கொட்டாவி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உங்கள் லங்ஸ். உங்களோட பாடியிலே மேஜர் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லங்ஸு தான். இந்த லங்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பாடியில் இருக்க எல்லா பார்ட்ஸுக்கும் ரத்தத்தின் மூலமாக ஆக்சிஜனை சப்ளை பண்ணுது. இந்த ஆக்சிஜன் பற்றாக்குறையினால தான் மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் போகாமல் அது கொட்டாவி வருது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஸோ உங்கள் லங்ஸை நீங்கள் எப்பயும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கொட்டாவி அப்படின்றது வரவே வராது. இந்த கொட்டாவி வந்தால் நல்லது தானே, கெட்டது எதுவும் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு தடவை 2 தடவை வந்தால் பிரச்சனை இல்லைங்க. அடிக்கடி இந்த கொட்டாவி வந்தால் கண்டிப்பாக பிரச்சனை தான். ஸோ உங்கள் லங்ஸை எப்போயும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுங்க. இதுக்கு என்ன பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினமும் வாக்கிங்கோ இல்லை ஜாக்கிங்கோ ஏதோ ஒரு உடற்பயிற்சி செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் லங்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட வாயுவான கார்பன் டை ஆக்சைடெலாம் வெளியேற்றிட்டு நல்ல வாயுவான ஆக்சிஜன் இந்த லங்ஸ் தான் உடம்புக்கு தேவையான அனைத்து பகுதிகளுக்கும் அனுப்புது. ஸோ உங்கள் லங்ஸை பாதுகாப்பாக வச்சுங்க. இது வரைக்கும் நான் சொல்லின தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.